ஓய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்டீஸ் அண்ட் ஃபுட்டீஸ் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. சாரி அண்ட் தேங்க்ஸ்னு போட்டிருப்பேன். அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா, சாரி அதுக்கு வந்து 3 நாள் வீடியோ போட முடியல. சில பர்சனல் இஷ்யூஸ், அதனால தான் நான் போட முடியல. என்னால் கம்பல்சரி வர மண்டேலேருந்து உங்களுக்கு நான் வந்து டெய்லி வீடியோ போட நான் ட்ரை பண்ணுறேன். ஐ எம் வெரி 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 சாரி. நம்ம சேனல் ஆரம்பித்து 3 வீடியோ போட்டிங்க. 3 வீடியோக்குமே வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இப்போ நான் சேனல் ஒரு 3 நாளாக நான் வீடியோ போடாமல் இருக்கேன். அதுக்கு ஸோ சாரி. தேங்க்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு 45 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. அது இல்லாமல் ஃபஸ்ட்டு போட்ட 2 வீடியோவுக்கு செம்ம ரெஸ்பான்ஸு, 100+ வியூஸு. லாஸ்ட்டு போட்ட வீடியோ மட்டும் ஒரு 50+ வியூஸ் போயிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வீடியோ போடாதனால நம்ம சப்ஸ்கிரைபர்ஸான உதயான்னு ஒருத்தர் கால் பண்ணி கேட்டார், என்ன ப்ரோ 3 நாளாக வீடியோ போடாமல் இருக்கீங்க, என்னாச்சு ப்ரோ, ஏதாச்சும் ப்ரோன்னு. ரொம்ப தேங்க்யூ. நம்ம சேனல்லேருந்து நம்ம ஃபேமிலி, இந்த விஸ்வா தி எக்ஸ்ப்ளோரன்ற ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு மெம்பர் நம்மளுக்கு கால் பண்ணி நம்ம வீடியோ கேட்குறான்றப்ப ரொம்ப பெருமையாக இருக்கேன். அப்படின்ற பட்சத்தில் வந்து மண்டேலேருந்து உங்களுக்கு கம்பல்சரி வீடியோ போட்டுடுறேன். இந்த கொரோனா இஷ்யூனால தான் நான் சொன்னேன், ஸ்டார்டிங் ஃபஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கொரோனா அப்படின்றனால தான் வந்து நான் வந்து வீடியோஸ்லாம் கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னேன். இப்போ கொரோனாலாம் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் லாக்டவுன்லாம் ஃப்ரீ பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் மண்டேலேருந்து டெய்லி நான் வீடியோ கம்பல்சரி போடுவேன். அப்படின்ற பட்சத்தில் நல்ல நல்ல வீடியோஸ் வருது. நான் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே சேனல் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க. அதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த வீடியோலாம் ஏன் டிலே ஆகுதுன்னா, நான் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டே செய்கிறேன்றனால தான் டிலே ஆகுது. நானே எடிட்டிங், நானே வந்து இந்த வீடியோ ரெக்கார்டிங்கெல்லாம் நான் பண்ணுறேன். அதனால தான் வந்து ரொம்ப வீடியோஸ்லாம் லேட் ஆகுது. அப்படின்ற பட்சத்தில் மண்டேலேருந்து உங்களுக்கு கம்பல்சரி வீடியோ வந்துடும். அதுவும் மட்டும் இல்லாமல் இப்போ வந்து லாக்டவுன்லாம் ஃப்ரீ பண்ணிட்டாங்க. அப்படின்றப்ப வந்து மக்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. மாஸ்க் போட்டு போங்க வெளியே போகிறப்ப. ஹேண்ட் சானிடைசர் டைம் கிடைப்பலாம் யூஸ் பண்ணுங்கள். பப்ளிக் பிளேஸில் அவ்வளோ ஒரு 3 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் விட்டு மூவ் பண்ணுங்கள். சேஃபாக இருங்க. நீங்கள் சேஃபாக இருந்தால் தான் உங்கள் ஃபேமிலிக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதாக இருக்கும். உங்கள் ஃபேமிலியும் உங்களை லவ் பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு நீங்கள் இருக்கணும். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது வரைக்கும் உங்களை விடைபெறுவது விஸ்வா தி எக்ஸ்ப்ளோரர்.